ஸோ ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி எல்லோரும் நல்லா இருக்குன்னு தெரியுது. இந்த கொரோனா டைமில் எல்லோரும் வீட்டிலே இருங்க, பி சேஃப், ஸ்டே அட் ஹோம். ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பைக்கை வந்து ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ செயின் லூப்ரிகேஷன் போடலாம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி ஒரு பிளான். ஸோ வீடியோலையும் அதை போடுவோம், எப்படி செயினை க்ளீன் பண்ணணும், செயினை மெயின்டைன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வீடியோவில் போடலான்னு. ஸோ பைக்கை ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் க்ளீன் பண்ணி வாட்டர் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கைஸ், ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மூணும் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து க்ளீன் பண்ணுறது மூணும். ஸோ கைஸ், என் வண்டி வந்து ரொம்ப செயின் க்ளீன் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் நீ செயின் க்ளீன் பண்ணிடலாம் அப்படிங்கிறத ஸோ பண்ணலாம். ஸோ ஒரு வீடியோவே நம்ம போடலாம், செயின் க்ளீன் பண்ணுறது எப்படி அப்படின்னு. ஸோ செயினை தொட்டு பாருங்கள், தொட்டு பார்த்தா பிசு பிசுன்னு இருக்கணும். ஆக்சுவலாக ஒட்டா அந்த லூப்ரிகன்ட் தெரியணும். ஸோ அப்படி எதுவும் தெரியலைன்னா செயின் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சுன்னு வச்சோம். ஸோ இந்த செயின் ரொம்ப ட்ரை ஆகிட்டு வண்டி ஓடும் போது பார்த்திங்கன்னா இந்த செயின் ஸ்ப்ராக்கெட்னு சொல்லுவாங்கள்ல, இந்த பார்ட். ஸோ இது வந்து சீக்கிரம் தேஞ்சிடும். ஸோ உங்களோட வண்டி கிரிப்னஸ் வந்து கிடைக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படி செயினை மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கிளாத் எடுத்துக்கோங்க. கிளாத் எடுத்து இதை நல்லா செயினை க்ளீன் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்சால் இந்த மக்காடெல்லாம் கழட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணுறவங்க வசதியாக இருக்கும். ஸோ இந்த மக்காடை கழட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் செயின் க்ளீன் பண்ணுறது. ஸோ அதனால் அதை கழட்டிடுறோம். மக்காடை கழட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக அந்த செயின் வந்து க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த இதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வந்து நீங்கள் ட்ரை கிளாத்தை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ பழைய க்ரீஸ் ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்துச்சு, இல்லை மண் ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்துச்சுன்னா ஸோ அந்த சும்மா ரஃபாக வந்து க்ளீன் பண்ணும்போது அது எல்லாமே வந்துடும். ஸோ செயின் ஏன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னா, ஸோ அந்த செயின்னால் வந்து என்ஜின்குள்ளே இருக்கிற ஸ்ப்ராக்கெட்டை வந்து உங்களுக்கு என்ஜினோட பவரை கொண்டு வந்து வீலுக்கு கொடுக்கும். ஸோ அந்த செயின் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ க்ளீனாகவோ இல்லை நீட்டாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட பவர் வந்து டிரான்ஸ்மிட் ஆகும். என்ஜினில் இருக்க பவரு. ஸோ க்ளீன் பண்ணியாச்சு, முடிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த செயின் கிளீனர். ஸோ இந்த செயின் கிளீனரை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த செயின் கிளீனரை வச்சு நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு பின் கொடுத்துருப்பாங்க, அது வந்து போர்டில் மாட்டுறதுக்காக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாட்டிக்கலாம். இந்த மாதிரி மாட்டிக்கிட்டு
ஸோ கைஸ் செயினை க்ளீன் பண்ணியாச்சு கம்ப்ளீட்டாக. ஸோ பார்த்தா டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். செயின் எவ்வளோ க்ளீனாக இருக்குதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இனிஷியலாக பார்த்ததுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குதுன்னு பாருங்கள். செயின் அவ்வளோ க்ளீனாக இருக்குது. ஸோ டஸ்ட்டு சாண்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ க்ளீனர் போட்டு நம்ம கிளாத்தை வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா லூப்ரிகண்ட். இந்த லூப்ரிகண்ட் வச்சு நம்ம செயின் லூப்ரிகண்ட் போடணும். ஸோ நெக்ஸ்ட்டு செயின் லூப்ரிகண்ட் எப்படி போடணுன்னு பார்ப்போம். ஸோ ஜஸ்ட்டு செயின் லூப்ரிகண்ட் பார்த்தீங்கன்னா செயினோட இன்னர் சைடில் போடணும். ஸோ உங்களுக்கு தெரியுதா? ஸோ செயினோட இன்னர் சைடு, செயினோட இன்னர் சைடில் இந்த லூப்ரிகண்ட்டை நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்படி ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸோ செயினோட இன்னர் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணிட்டே வாங்க. Next one. ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி லூப்ரிகேட்டை வந்து இன்னர் சைடு ஆஃப் செயினில் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டே ஆகணும். போதும். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், லைட்டாக பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் லூப்ரிகண்ட். ஸோ உங்களோட செயினுக்கு வந்து இதுதான் லூப்ரிகண்ட். ஸோ அவ்வளோதான். ஸ்ப்ரே வந்து லூப்ரிகண்ட் வந்து செயினுக்கு வந்து பண்ணியாச்சு. செயினை வந்து அவ்வளோதான் லூப்ரிகேட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா, இப்போ வந்து செயின் லூப்ரிகேட் பண்ணும்போது ஸ்ப்ரே ஆகிருக்கும்ல, அதெல்லாம் வந்து இந்த டயரோட வீலில் வந்து ஸ்டிக் ஆகிருக்கும். ஸோ அதெல்லாம் தொடச்சி விடுங்க. இல்லைனா வந்து இது வந்து லூப்ரிகண்ட் வந்து ஸ்டிக்கியாக இருக்கனால ரன்னிங்கில் வந்து டஸ்ட்டு மண் எல்லாமே வந்து உங்களோட வீலோட ரிம்மில் வந்து ஒட்டிக்கும். இந்த க்ளீனர் வச்சு கூட நீங்கள் க்ளீன் பண்ணலாம். ஸ்ப்ரே பண்ணிட்டு
அவ்வளோதான். ஸோ வந்து வீடோட வந்து க்ளீன் ஆகிடுச்சு. இந்த லூப்ரிகன்ட் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ரைஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி மெயின்டைன் பண்ணணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ எப்படி க்ளீன் பண்ணணுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எவ்ரி 300 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ஒரு செயின் லூப்ரிகன்ட் வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.